பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் கூட நாங்கள் வந்து உங்கள்கிட்ட இந்த சேனல் மூலியமாக ஷேர் பண்ணிக்கிட்டால் வந்து நாங்கள் இந்த சேனல் வந்து ஓப்பன் பண்ணோம். சரி ஃபஸ்ட்டு வீடியோ தானே, அதனால வந்து ஃப்ரிட்ஜ் டூர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ ஃப்ரிட்ஜ் டூர் போடுறேன். இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து தண்ணியாக இருக்குது. சரி ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் க்யூப் வந்து நிறையா ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஐஸ் க்யூபெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இனிமேல் தான் வந்து வைக்க வேண்டிய எல்லாத்தையும் வந்து வைக்கணும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து அடுக்கி வைக்கிறது எல்லாமே வைக்கணும். ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம வண்ண மீடியாவில் போடுற ஃபர்ஸ்ட் வீடியோ, அதனால் நீங்கள் வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வரும். நான் இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணுறேன். க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து நான் அடுக்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அம்மா வந்து எப்போவுமே வந்து என்னடா ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒன்றுமே இல்லையே வீடியோ போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே இதுதான் இருக்குது. ஸோ நான் இது காட்டுறேன். அம்மா வந்து வெண்ணெய் சேர்த்தி வச்சுருக்காங்க பாருங்கள், நெய் உருக்கிறக்காக. இதுலேயும் வந்து வெண்ணெய் தான் இருக்குது. இதில் முடிஞ்சிருச்சு, அதனால நான் வந்து இதில் வச்சுருக்கேன். இதில் வந்து கர்ட், தயிர் ரெண்டுத்துலேயுமே. தயிரும் வந்து நாங்கள் வீட்லேயே வந்து பால் காய்ச்சி. இது வந்து சட்னி. ஸோ அதுக்கப்புறமா இதில் ரெண்டுத்துலேயும் எதுவும் இல்லை. மாவு வந்து வச்சுருப்போம், மாவு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் விட்டுட்டோம். வெஜிடபிள் பாக்ஸ், இது வெஜிடபிள் பாக்ஸ்குள்ளேயும் அம்மா அடுக்கி வச்சுருக்காங்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும். க்ளோஸ் பண்ணிடுறேன். அடுத்தது வந்து இந்த சைடு வந்து இது எக் பாக்ஸில் வந்து நான் எக் வச்சுருக்கேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா வந்து லெமன் வந்து முடிஞ்சிருச்சுன்னா பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இது வந்து ஒரு விதமான கீரை அம்மா கட்டி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கவரில் கட்டி வச்சுருக்காதுன்னு நினைக்காதீங்க. கவரில் கட்டி வச்சாதான் வந்து நம்மளுக்கு ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்கும். அதனால வந்து அம்மா இதெல்லாமே போட்டு கவரில் கட்டி வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வந்து இஞ்சி. அப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா வந்து பச்சை மிளகா, நீல பச்சை மிளகா. கீழே பார்த்திங்கன்னா வந்து கொத்தமல்லி இருக்குது. கொத்தமல்லி வந்து கவரில் போட்டு வச்சுருக்காங்க. கருகாப்பில் 2 தனித்தனியாக போட்டு வச்சுருக்காங்க. கருகாப்பில் இவ்வளோதான் வந்து இருக்குது. சரி ஃபஸ்ட்டு வீடியோ அப்படிங்கிறது தான் வந்து நான் சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நான் முதல்லயே சொன்ன மாதிரி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.